மைலின் போர்ஸ் பத்தாஸ். வணக்கம், நான் உங்கள் தோழி. பாடி ஹீட் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சம்மரில் இதுதான் பெரிய பிரச்சனையே. நம்ம பாடி ஹீட்டாக இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம பாடி ஹீட் ஆகும்போது முடி உதிர்தல், வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், சரும பிரச்சனை அதிகமாக இருக்கும், டாண்ட்ரஃப் இருக்கும், முகப்பரு அதிகமாக வரும், கண் எரிச்சல், தூக்கமின்மை இருக்கும், வாய்ப்புண் இருந்தால் பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நம்ம பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம். பெண்கள் ஆண்கள் அதிகமாக வெயிலில் செல்வர்கள் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். இதை எப்படி வீட்டில் ஈஸியாக எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். தண்ணீர் நிறையா குடிங்க. இதுதானே எல்லாரும் சொல்கிறது தானே? இல்லை, நம்ம வெட் அதிகமாக இருக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கிறத மறந்துடும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கும்போது உடம்பு ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோ. இந்த சம்மரில் நிறைய பேத்துக்கு சூடு பிடிச்சிக்கும். இதை 2 நிமிஷத்தில் எப்படி சரி பண்ணுறான்னு பார்க்கலாம். ஒரு தாளிக்கிற கரண்டியை எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு சூடானதும் 10 மிளகாய் அதில் போடுங்க. அது பொரிஞ்சோடனே 5 பூண்டை தோல் உரிக்காமல் அப்படியே லைட்டாக தட்டி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அது பொரிஞ்சதும் அந்த எண்ணெயை ஆற விட்டு கட்டை விரலில் தடவுங்க. கால் கட்டை விரலில் தடவுங்க. 2 நிமிஷம் கழிச்சிட்டு காலை கழுவிடுங்க. இப்படி பண்ணும்போது அந்த உடல் சூடு மிகவும் வெகுவாக குறையிறத பார்க்க முடியும். உடம்பு சூடு பிடிக்கிறதும் இது டக்குன்னு ரிலீஃப் ஆகிறதையும் பார்க்க முடியும். இந்த சூடு பிடிக்கிறதுல இன்னொரு டிப்ஸ், உடனே சரி பண்ணணும், இந்த பொருள்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்ற போது உடனே சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, சுடு தண்ணி 1 டம்ளர் எடுத்து குடிச்சிருங்க. 2 நிமிஷத்தில் பாடி ஹீட் ஆகுது குறையும். அந்த சூடு பிடிக்கிறதும் டக்குன்னு விட்டுரும். நம்ம ஃபீவருக்கு தான் 10 போடுவோம். இப்போ உடம்புல இருக்க ஹீட்டை குறைக்கிறதுக்கு தலைக்கு வயிற்றுக்கு ஒரு ஈரத்துணியால் 10 போடும்போது உடம்புல இருக்க ஹீட் ரொம்ப வெகுவாக குறையிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ சொல்கிற டிப்ஸு நம்ம தாத்தா பாட்டிங்க எடுத்து வச்சு சொன்ன டிப்ஸ். பழைய சாதத்தை ஊற வச்சு நீராகாரமாக எடுத்துக்கோங்க. தினமும் காலையில் குடிக்கும்போது உடலில் இருக்க சூடு எல்லாமே தனியும். நீராகாரத்தை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு நம்ம அது குடிக்கும்போது தொண்டையிலிருந்து வயிறுக்குள்ளே போக போக அது கூலாக இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். உடம்புல இருக்க எல்லா ஹீட்டும் குறையும். வயிற்றில் இருக்க புண்களும் ஆறும். வெந்தயம் என்றாலே பயங்கர குளிர்ச்சிங்க. வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணீரை காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்க. அது ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். அப்படி இல்லைன்னா ஜீரகம் கொதிக்க வைத்த தண்ணீரை காலையில் எந்திரிச்சோன்னே குடிங்க. இது உடல் குளிர்ச்சியும் வாய் வயிற்றுல இருக்க புண்களையும் ஆற்றும். செரிமான சக்தியும் அதிகமாக கூட்டி தரும். கற்றாழை இயற்கையோட மிகப்பெரிய பொக்கிஷமே கற்றாழை தாங்க. உடலில் ஃபுல்லாக எல்லா பார்ட்ஸுக்குமே கத்தாழை மிகப்பெரிய மெடிசனாக இருக்குது. கத்தாழையை 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதை தோல் சீவிட்டு நல்லா கழுவிடுங்க. அந்த பிசுபிசுப்பு வளவளப்பு தன்மை இல்லாமல் கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 1 டம்ளர் மோரோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் கலந்து வாரம் ஒரு முறை இந்த டம்ளர் மோரை குடிச்சிட்டு வரும்போது உடம்புல இருக்க எல்லா ஹீட்டும் குறையும். பாடி நல்ல கூலாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த சம்மர் டேஸில் இளநீர் அதிகமாக எடுத்துக்கோங்க. காலை நேரத்தில் எடுத்துக்கோங்க. தண்ணீர் சத்துள்ள அதிகமுள்ள பழங்களை எடுத்துக்கோங்க. முலாம் பழம், தர்பூசணி பழம், இளநீர் எல்லாத்தையும் எடுத்துக்கும் போது உடம்புல தண்ணீர் சத்து அதிகமாக இருக்கும்போது உடம்பு ட்ரை ஆகாது, உடம்பு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த பழங்களை நீங்கள் எடுத்துக்கும் போது உடம்புல இருக்க ஹீட் பயங்கரமாக குறையிறத பார்க்க முடியும். உடல் உஷ்ணமாக விளக்கெண்ணெய் தலையில் தேய்ச்சி குளிக்கணுன்னு நம்ம பாட்டிங்க சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். விளக்கெண்ணெய் பிசு பிசுன்னு இருக்குது, நிறைய பேர் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. அதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அந்த விளக்கெண்ணெயை தலையில் 1/2 மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிச்சா உடல் உஷ்ணம் டக்குன்னு குறையிறத பார்க்க முடியும். 1 கப் மோர் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை நல்லா அரைச்சி ட்ரை ஹேரில் தலையில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்படி அப்ளை பண்ணிட்டு 1/2 மணி நேரம் கழித்து குளிக்கும்போது உடம்புல இருக்க ஹீட் எல்லாமே குறைஞ்சி நல்ல குளிர்ச்சியாக இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ சொன்ன எல்லா டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போது நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் ஃபோனுக்கு வந்துடும். நன்றி.